12 ரூல்ஸ் நான் இப்போ சொல்லித்தர்றேன் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு. முதல் ரூல் என்ன அப்படின்னா, நின்றுக்கிட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை மாற்றிருங்க. குடும்பத்தோட ஒன்றா உட்காந்து அமைதியாக சாப்பிடுங்க. ரூல் நம்பர் 2 என்ன அப்படின்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு எந்த வகையாக இருந்தாலுமே மெதுவாக மென்று அருமையாக சாப்பிடுங்க. உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். 3வது ரூல் என்ன அப்படின்னா, தோணன்னு பேசிக்கிட்டே சாப்பிடக்கூடாது, பேசாமல் சாப்பிடணும். 4வது ரூல்ஸ் என்ன அப்படின்னா, சாப்பிடும் பொழுது இடையில தேவையில்லாமல் தண்ணி குடிக்காதீங்க. கடைசியில் கொஞ்சம் தண்ணி குடிக்கவும் மறக்காதீங்க. இடையில உணவுக்கெல்லாம் பிறகு நீங்கள் உணவு எடுக்காத நேரங்களில் இடையில தண்ணி குடிக்காமல் விடக்கூடாது. அடிக்கடி தண்ணி குடிங்க. அதுவும் நீங்கள் சமைத்த உணவு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறவராக இருந்தால் நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா சமைத்த உணவுகள் உள்ளே போய் பசை போல் ஒட்டும். அப்போ தண்ணி ஊற்றினீங்கன்னா தான் உள்ளே இருக்கக்கூடிய குடலை கழுவி எடுக்க முடியும். சாப்பிட்டு கை கழுவுறீங்கல்ல, வாயக்கு பிடிச்சி துப்புனீங்கல்ல, தொண்டைக்குழி, உணவுக்குழல், இறப்பை, இந்த குடல்லாம் யார் கழுவுறது? அதனால அதிகமாக தண்ணி குடிக்கணும். ரூல் நம்பர் 5, அவசரமாக வேகமாக அள்ளி சாப்பிடக்கூடாது. 6வது ரூல், பிடிக்காத உணவு எதுவாக இருந்தாலும் அதை கஷ்டப்பட்டு சாப்பிடவே கூடாது. பிடிக்காத உணவுகளை திரும்பி கூட பார்க்காதீங்க, வேண்டாம். அடுத்து ரூல் நம்பர் 7, ஏதாவது உணவுகள் பிடிச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் அதை அளவுக்கு அதிகமாகவும் அள்ளி சாப்பிடக்கூடாது. சில பேர் இதில் சக்தி அதிகம், அதில் சத்து அதிகம்னு நிறைய அள்ளி சாப்பிட்றீங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. நிறைய சாப்பிட்டா நிறைய சக்தி நீங்களாக நினச்சிக்கிறீங்க. அது தவறான ஒரு விஷயம். ரூல் நம்பர் 8, ஆரோக்கியமான உணவுகள்னு சில உணவுகள் இருக்குது. அந்த உணவுகள் எல்லாம் சில பேர் ஒதுக்கி வச்சுருவாங்க. அப்படி ஒதுக்கி வைக்கக்கூடிய மனநிலைமையிலேருந்து மாறுங்க. பொதுவாக அவங்க எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க, வெஜிடபிள்ஸு சாப்பிடுங்க அதிகமாக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த வெஜிடபிள்ஸ்லாம் தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு மற்ற விஷயங்களை தட்டில் இருக்கிறத சாப்பிடுவாங்க. அப்போ அந்த ஆரோக்கியமான பொருள்களை சாப்பிட்றதுக்கு நீங்கள் கொஞ்சம் இனிமேல் என்ன செய்யணும், உங்களை மேன்மைப்படுத்திக்கணும். ரூல் நம்பர் 9, இரவு உணவுகளில் கீரையை சேர்க்க வேண்டாம். அந்த இரவு உணவுகள் அப்படிங்கிறது பழங்களாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது செய்யும் உங்களுக்கு. அதுக்கடுத்து ரூல் நம்பர் 10, சாப்பாட்டுக்கு பின்ன நீங்கள் இப்போ சமைச்ச உணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்ன பழங்கள் சாப்பிட வேண்டாம். வெகு நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. சமைத்த உணவு பழக்கத்தில் யார் இருக்கிறீங்களோ அவங்க எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை உணவுகளுக்கு மாற ஆரம்பிங்க. ரூல் நம்பர் 11, சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் லைட்டாக வாக் போங்க, நடந்துட்டு பிறகு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உங்களுக்கு. ரூல் நம்பர் 12, சாப்பிட்டதற்கு முன்னமும் சாப்பிடுவதற்கு முன்ன நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை சாப்பிட்டதற்கு பின்பும் செய்யணும். அது என்ன தெரியுமா? நன்றி சொல்லணும். உணவுக்கு நன்றி சொல்லுங்கள். உணவுக்கு நன்றி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உணவு உங்களை வாழ்த்தும், உங்களை சீராட்டி பாராட்டி வளர்க்க ஆரம்பிக்கும். உணவுக்கு நன்றி சொல்லுங்கள். உணர்வை நன்றி உணர்வோடு நினச்சி பாருங்கள். அந்த உணவை உங்களுடைய உணர்வால் நிரப்பும் பொழுது அது உங்களுக்கு நல்லது செய்யும். உணவுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த ரூல்ஸ் எல்லாம் கடைப்பிடிங்க. இந்த 12 ரூல்ஸ்லையும் இல்லாமல் இன்னொரு ரூல் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். என்ன அப்படின்னா, சாப்பிடும்போது ஒரு ஃபுட்டை எடுத்து இப்படி வாய்க்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படி கண்ணால் பார்த்து கேளுங்க. என்ன அப்படின்னா, இந்த ஃபுட்டு பிளட்டாக மாறுமா மாறாதான்னு கேளுங்க. அந்த ஃபுட்டு பிளட்டாக மாறும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை உள்ளே அனுப்பலாம், இல்லைன்னா தூக்கி குப்பையில் போட்டுருங்க. இந்த ஃபுட் ரூலை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்லா இருக்கணும் நீங்கள்.